ஒரு அழகான பசுமையான காட்டில் ஒரு புதிய நாள் தொடங்கியது. சூரியன் மெதுவாக உதித்தது. அந்த காட்டில் லியோ என்ற ஒரு பெரிய சிங்கம் வாழ்ந்து வந்தது. ஒரு நாள் அது ஒரு பெரிய மரத்தின் கீழ் அமைதியாக படுத்து ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தது. அதே காட்டில் மிகோ என்ற ஒரு சின்ன எலி இருந்தது. மிகோ மிகவும் சுறுசுறுப்பானது. அது மலர்களும் இலைகளும் நடுவே ஓடி ஓடி மகிழ்ச்சியாக விளையாடிக் கொண்டிருந்தது. விளையாடிக் கொண்டிருந்த மிகோ தவறுதலாக லியோ சிங்கத்தின் மேல் ஓடிச் சென்றது. திடீரென்று சிங்கம் விழித்துக் கொண்டது. மிகோ மிகவும் பயந்து போனது. லியோ தனது பெரிய கையால் மிகோவை மெதுவாக நிறுத்தியது. மிகோ நடுங்கிக் கொண்டே, சிங்க ராஜாவே, தயவு செய்து என்னை மன்னித்து விடுங்கள். நான் தவறுதலாக உங்களை தொந்தரவு செய்தேன். லியோ அந்த சின்ன எலியை பார்த்து சிரித்தது. பரவாயில்லை, போய்விடு என்று சொல்லி அதை விடுவித்தது. மிகோ மிகவும் மகிழ்ச்சியுடன் அங்கிருந்து ஓடி சென்றது. அந்த வழியாக வந்த லியோ சிங்கம் அந்த வலையில் திடீரென்று சிக்கிக் கொண்டது. அது எவ்வளவு முயன்றாலும் வெளியே வர முடியவில்லை. அது மிகவும் சத்தமாக கத்தத் தொடங்கியது. அந்த சத்தத்தை கேட்ட மிகோ அதிர்ச்சி அடைந்தது. உடனே அது அந்த சத்தம் வந்த இடத்துக்கு ஓடிச் சென்றது. அங்கு சென்று பார்த்தபோது லியோ வலையில் சிக்கிக் கொண்டிருப்பதை கண்டது. மிகோ உடனே உதவி செய்ய முடிவு செய்தது. அது தனது கூர்மையான பற்களால் அந்த கயிறு வலையை மெதுவாக கடிக்கத் தொடங்கியது. சில நேரம் கழித்து வலை கிழிந்தது. லியோ மெதுவாக வெளியே வந்து, நன்னெறி, சின்னவனாக இருந்தாலும் நல்ல மனசு இருந்தால் பெரிய உதவி செய்ய முடியும்.